என் பெயர் ஜி திரவியம். தாதகாப்பட்டி கேட்டு பெரியார் குடியிருப்பு அருகில் சண்முக நகர், அங்கிருந்து வர்றேன். எனக்கு 7 வருஷமா இந்த மாதிரி இந்த முட்டி வலி இருந்துகிட்டு இருந்தது. எல்லாம் தேய்மானம் ஆயிடுச்சு. டாக்டருங்க சொன்னாங்க இது ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பண்ணாமலே ஜமாளிக்கலான்னு சொல்லி ஃபிசியோதெரப்பி போனேன். ஃபிசியோதெரப்பியில் ஒரு கட்டு போட்டு அது என்ன டேமேஜ் 2 காலுக்கு போட்டு வாக் கொடுத்தாங்க. வாக் இல்லாமல் நடக்கூடாதுன்னாங்க. வாக் வச்சுட்டு ஒரு 6 மாதம் நடந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆஸ்பத்திரி பேப்பரில் போட்டிருந்தது பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமை பேப்பரில் பார்த்தோம். சரி, எங்கள் மச்சாண்டா இருப்பாங்க, எங்கள் மகளை கூட்டிகிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்துட்டே வரலாமான்னு சொல்லி அவரே கூட்டிகிட்டு வந்து வர்றப்போலாம் இந்த வழியோட தான் வந்தேன். வாக் வச்சு தான் நடந்துக்கிட்டு இருந்தேன் இது வரைக்கும். ஆனால் இப்போ வந்ததுக்கப்புறம் வாக் இல்லாமலே வலியும் இல்லை, வலி ரொம்ப இருந்தது. வலி இல்லாமலே இப்போ ஒரு 75% மேலே எனக்கு சுகமாக இருக்குது. வாக் இல்லாமலே தனியாகவே நடக்கிறேன். நான் ஒருத்தர் பிடிச்சிட்டு தான் நடக்க முடிஞ்சது. இப்போ நானே நடக்கிறேன்.